ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு பென்சில் குச்சி சேனல். நம்ம திங்ஸ் வாங்குறப்ப கார்ட்போர்ட் பாக்ஸில் நமக்கு நிறையா கிடைக்கும். ஆனால் வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம அதில் ஏதாச்சும் ஸ்டோர் பண்ணி நம்ம வேலை பரன்லேயோ இல்லை ஷெல்ஃப்லேயோ எதுலையாச்சும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் பாக்ஸ்லாம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இதை வச்சு நம்ம ஏதாச்சும் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அது இடத்த தான் வந்து அடைச்சிக்கும். ஒரு ரூமில் ஒரு ஓரத்தில் வச்சுருந்து நம்ம இதை ஸ்டோர் பண்ணாலும் நம்மளால் வந்து கீழே எடுக்க முடியாத திங்ஸ் எல்லாம். ரெண்டாவது ரூம் வந்து ரொம்ப சின்னதாக தான் தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குட்டியாக வந்து ஆர்கனைசர் மாதிரி பண்ணலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக. இப்போ உள்ளே இருக்க திங்ஸ்லாம் எடுத்தாச்சு. இப்போ அது கூட இந்த பாக்ஸோடு சேர்த்து நமக்கு இந்த தெர்மாக்கோலும் கிடச்சிச்சு. இதையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாக்ஸோட கீழே இருந்து ஒரு 20 சென்டிமீட்டர்ஸ் இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. அந்த அளவுக்கு 4 பக்கமும் நான் கோடு வரைஞ்சிக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த லைன் ட்ரா பண்ணோம்ல அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கிடைக்கிறது பார்த்திங்கன்னா, கீழே பாக்ஸ் வந்து கொஞ்சம் அகலமாக கிடைக்கும். இதுவுமே வந்து நம்ம கீழே வச்சு நம்ம எதுவும் ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ இதையுமே இன்னும் வந்து நம்ம சின்னதாக மாற்றிடலாம். ஸ்டார்டிங்கில் வந்து கீழே வரைக்கும் நம்மளால் திங்ஸை எடுக்க முடியல. ஸோ இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் அந்த கீழே இருக்க திங்ஸ்லாம் எடுத்துடலாம். நமக்கு கீழே அழகாக ஒரு பாக்ஸ் கிடச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் பெருசாகவே கிடச்சிருக்கு. அதனால் நடுவில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு 2 பீஸ் கிடச்சிருச்சு. இப்போ இந்த 2 பீஸை தான் நான் வந்து இப்படி ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ அந்த பாதியாக இருக்கிற அந்த பாக்ஸில் கம் போட்டு ஒட்டிடலாம். நடுவுலையுமே ஸ்பேஸ் இருந்துச்சுல்ல, அதையுமே ஒரு சின்ன பீஸ் கொடுத்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த 3 பக்கமும் கம்மு தடவிக்கிறேன். அப்போ தான் இதுக்கு மேலே நம்ம இன்னொரு பாக்ஸ் வந்து வைக்க முடியும். இப்போ 2 பக்கமும் கம் போட்டு ஒட்டினதுனால சரி அதை டைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளிப்பை வச்சுருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 2 சைடும் வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி கீழேயுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னொரு பீஸ் வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் இந்த பீஸ் வச்சுருக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை தான். இப்போ இந்த 2 பக்கம் மட்டும்தான் எனக்கு ஒரே ஒரு பீஸ் இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ இங்கிட்டும் அங்கிட்டும் வந்து இன்னொரு பீஸை வந்து அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதையுமே ஒரு பீஸை எடுத்து கட் பண்ணி வச்சிடலாம். கம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி கிளிப் ஏதாச்சும் போட்டோம் அப்படின்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குது. அந்த இடம் கொஞ்சம் கேப்பாக இருந்துச்சு, அதனால் இன்னொரு சின்ன சீட்டை வச்சு நம்ம அடைச்சிடலாம். இப்போ அந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் காயட்டும். இப்போ இதுக்குள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா, அந்த தெர்மாக்கோல் ஷீட் இருந்துச்சுல்ல, அது ஒரு 4 பீஸ் இருந்துச்சு. பட் அதுவும் லென்த்தியாக இருந்துச்சு. அந்த சைடில் வந்து ஈவனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒவ்வொரு இதுலையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது மாதிரி பீஸு 4 வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் பாதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த 4ஐயுமே கட் பண்ணதில் எனக்கு மொத்தம் 8 கிடச்சிச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபெவிகாலை அப்ளை பண்ணிவிட்டு அந்த 2 பீஸை வந்து அட்டாச் பண்ணியாச்சு.
இதே மாதிரி இன்னும் 2 பீஸையுமே நம்ம அட்டாச் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு பீஸ் வந்து நான் அட்டாச் பண்ணாமல் சிங்கிளாக மட்டும் வச்சுருக்கேன். மொத்தம் 8 பீஸில் 5 பீஸ் வந்து நான் ஒன்றா வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட இப்போ வந்து கீழே அந்த பாக்ஸை கட் பண்ணது போக அகைன் வந்து ஒரு சின்ன 4 சைடு உள்ள ஒரு பக்கமே நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த 5ஐயுமே வந்து நான் கீழே வச்சுட்டு கரெக்டாக வந்து நம்ம லைனாக ஒரு கத்தியை வச்சு நம்ம கீறிட்டோம் அப்படின்னா இப்போ நம்மளால் பெண்ட் பண்ண முடியும். இப்போ இது மாதிரி செஞ்சுட்டு ஒரு பேஸ்மெண்ட்டுக்காக நான் அப்படி செஞ்சுருக்கேன். இதை நார்மலாக நம்ம அந்த கார்ட்போர்டை வச்சே வந்து நம்ம இது மாதிரி பாக்ஸு செய்யலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே இது மாதிரி தர்மாக்கோல் ஷீட்டு இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்ட்ராங் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ உள்ள 5 பீஸ் வச்சு ஒன்று செஞ்சுட்டேன். அடுத்து வந்து வெறும் 2 பீஸை மட்டும் வச்சு இதே மாதிரி இன்னொன்று பெட்டு செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் 1 இருக்கிறத வச்சு அதையுமே வந்து நான் பெட்டு மாதிரி செஞ்சாச்சு. இப்போ மொத்தம் 3 இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே கம்மை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்டெப் மாதிரி வந்து க்ரியேட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக நான் வந்து அந்த 3மே வந்து நைட்டே செஞ்சு காய வச்சுட்டேன். இது நல்லா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கிச்சு. இப்போ இதை வந்து சாதாரணமாக நம்ம கார்ட்போர்டை வச்சு ஸ்டெப் மாதிரி செய்யலாம். ஆனால் அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குமா, எது வெயிட்டான ஐட்டம் வச்சாலும் அது தாங்குமாங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அதனால தான் சரி உள்ளே வந்து அந்த தர்மாக்கோலை வந்து சும்மா தானே இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை உள்ளே வச்சு நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம சைட்லலாம் வந்து க்ளோஸ் பண்ணணும். அதுக்காக மீதம் இருக்க அந்த 2 பேஜ் தான் இருக்குது. அதில் ஒரு பார்ட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு வந்து சைடுலையும் பின்பக்கமும் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லைட்டாக மடக்கிடலாம். அந்த சைடு மட்டும் நம்ம இன்னொரு பீஸ் இருந்துச்சு, அந்த பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சைடில் எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா இப்போ கம் போட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ் விட்டோம் அப்படின்னா இது நல்லா பிடிச்சிருது. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோக்காண்டி நமக்கு மூவ் ஆகாது, எடுக்கவும் எடுக்காது. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஷீட்டோ இல்லாட்டி கிளாத்தோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே நம்ம பேஸ்ட் போட்டு நம்ம ஒட்டிடலாம். என்கிட்ட இது மாதிரி ஒரு ஷீட் இருந்துச்சு. ஆனால் என்ன அப்படின்னா இது இப்படி ஒட்டுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கோடு மாதிரி விழுகுது. இப்போ மீது அந்த சைடு வந்து ஃப்ரீயாக இருக்குது. நம்ம அதையுமே வந்து நம்ம கட் பண்ணி ஒட்டிடலாம். சார்ட் பேப்பர் இல்லாட்டி திக்னஸாக நம்மக்கிட்ட பேப்பர் இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம வந்து இதோட பேஸ்ட் பண்ணிடலாம். என்கிட்ட இது இருந்துச்சு, சரி பார்க்க கொஞ்சம் லுக் வைஸ் நல்லா இருக்கே அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இதை வந்து யூஸ் பண்ணேன். இப்போ சைட்லமே ஒட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு இது மாதிரி ஸ்டெப் வைஸ் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் நம்மளோட மளிகை ஜாமான் அந்த டப்பாலாம் இருக்குல்ல அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டினா மேக்கப் ஐட்டம்ஸ் இது மாதிரி இது வந்து குட்டி குட்டி பவுலில் வச்சு அதையுமே இதில் வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம 3வது ஆர்கனைசர் என்னென்னு பார்க்கலாம். கடைசியாக இருக்கிறது இந்த ஒரு சைடு உள்ள போர்டு மட்டும்தான் எனக்கு இருக்குது. ஸோ இதையுமே கொஞ்சம் நம்ம ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து அந்த ஒரு சைடு கீழே இருந்து 22 இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி 22 சென்டிமீட்டர்ஸ் இருக்கிற மாதிரி நான் கீழேருந்து அளவெடுத்து ஒரு கோடு வரைஞ்சிட்டேன். இப்போ அகைன் வந்து 22 சென்டிமீட்டர்ஸ் இருக்கிற மாதிரி நான் கீழே வந்து ஒரு லைன் ட்ரா பண்ணிடலாம். இப்போ திருப்படி அங்கேருந்து ஒரு 22 சென்டிமீட்டர் இதே மாதிரி நம்ம ஒரு 422 சென்டிமீட்டர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். கடைசியாக இருக்கிற அந்த சின்ன போர்ஷன் வந்து வேஸ்ட்டான போர்ஷன், அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த பீஸை தான் நம்ம வேறு எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறது நமக்கு வேண்டாம், அதையுமே எடுத்துடலாம். இப்போ மேலே நம்ம லைன் ட்ரா பண்ணோம்ல, 22 சென்டிமீட்டர்ஸ் எடுத்ததுலேருந்து நான் மேலே லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். அந்த லைனில் நம்ம அந்த கத்தியை வச்சு நம்ம கீறி விட்டோம் அப்படின்னா, லைன் வரைஞ்சோம் அப்படின்னா நமக்கு பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் ஃபுல்லாக வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் பாதியாக மட்டும் கட் பண்ணி இது மாதிரி பெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் டிசைனுக்காக தான். அதனால் நான் அந்த மூலையில் இருக்க மாதிரி நான் லைன் ட்ரா பண்ணிக்கிட்டேன். அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் மடக்கணும் அப்படின்னு பார்த்தா நமக்கு ஒரு பாக்ஸ் வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ கீழேயும் சைட்லேயுமே நம்ம கம் போட்டு ஒட்டிடலாம். இப்போ பின்னாடி எக்ஸஸாக இருக்க போர்ஷனை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது மாதிரி நம்ம தனித்தனி பீஸாகவே கட் பண்ணி ஒட்டிடலாம். ஆனால் இது மாதிரி அதோடு அட்டாச் ஆகிருந்துச்சுன்னா இன்னுமே நமக்கு கெட்டியாக இருக்கும், விழுகாது. அப்படிங்கிறதுக்காக தான் நான் மொத்தமாக வந்து ஒரே ஷீட்டில் வந்து இதை கட் பண்ணாமல் செஞ்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால எனக்கு அது ஒரு லுக் வைஸ் நல்லா இல்ல மாதிரி தோணுச்சு. ரொம்ப லென்த்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் லைட்டாக மட்டும் அந்த லென்த்தை குறைச்சிட்டேன். அவ்வளோதான். இப்போ ஒரு ஆர்கனைசர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே வந்து நான் ஷீட் தான் ஒட்டுறேன். எக்ஸஸாக இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணிவிட்டு வெளிப்புறம் அடைச்சி விட்றலாம். இப்போ நான் வெளிப்புறம் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சீட் ஒட்டிக்கிட்டேன். உள்ளே வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருந்தால் தான் வந்து விசிபிளாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்து ப்ளைனாகவும் வெளியே வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சீட்டை ஒட்டியாச்சு. இப்போ நம்மளோட 3வது ஆர்கனைசரும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாக்ஸை வந்து நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணணும், எதுவும் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் மைண்டில் தோணுனதை நான் வந்து 3 பாக்ஸாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி பாக்ஸு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பாக்ஸ் தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம மைண்டுக்கு க்ரியேட்டிவிட்டியாக எப்படி தோணுதோ அதை வந்து நம்ம செய்யலாம். இது பெருசாக செய்யாமல் ஈவனாக இருக்கிற மாதிரி யூனிஃபார்மாக ஒரே பாக்ஸை செஞ்சாலும் இன்னுமே நல்லாயிருக்கும். பெட்டர் செல்ஃபில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம செல்ஃபை வந்து அளந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்படி பாக்ஸை வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சிங்கிள் பீஸ் கூட வேஸ்ட் ஆகாமல் நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து கீழே வைக்கிறதுக்காக அந்த பாக்ஸ்குள்ளே வைக்கிறதுக்காக நான் இது மாதிரி ஒரு அட்டையை வெட்டி இப்போ அந்த இதில் வந்து நம்ம உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். இதுவுமே இன்னும் கொஞ்சம் சின்னதாக செஞ்சுருந்தா பார்க்க நல்லாவே இருந்திருக்கும். பட் இது கொஞ்சம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் பெருசாக செஞ்சுட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸோட நம்ம இது ஸ்கூலோட புக்ஸு, நோட்டு இது மாதிரி ஐட்டம் வந்து நம்ம வைக்கலாம். இல்லை நம்ம ட்ரெஸ்ஸுமே வந்து நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த பாக்ஸ் வந்து நம்ம கட் பண்ணுறப்ப ஒரு 22 சென்டிமீட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பீஸ் வெட்டினோம்ல, அதுதான் இது. இப்போ இதை வந்து நான் கிளாத் போட்டு ரேப் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம எதில் போய் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைமு ஒரு பாக்ஸை செஞ்சோம்ல, அந்த இதுக்கு டிவைடராக வந்து நான் இதை யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்து நான் ஓல்டு சாரீ கிளாத்தை வச்சு தான் வந்து ரேப் பண்ணியிருக்கேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் எந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.